ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சந்தியா கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் ஃப்ரை எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். கோல்ட் ஆகிட்டு இருக்குது, அதனால் எப்படி வீடியோ வருதுன்னு தெரியல, ரெக்கார்டு எப்படி வரும்னு. ஸோ வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் சுட பண்ணிக்கோங்க. எண்ணெய் காய்ச்சதும் பொடியாக நெருக்கின வெங்காயம் சேர்த்துட்டேன். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், கொஞ்சம் இந்த பிங்க் கலர் வந்ததும் போதும், இந்த அளவுக்கு ஆனதும் போதும். இப்போது நம்ம இந்த மஷ்ரூமை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நீளமாக. உங்களுக்கு சின்னதாக வேணும்னா கூட சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ மஷ்ரூம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லானா ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கினா இன்னும் சுருண்டோம் இது. அதனால் இப்போவே உப்பு சேர்க்குறதா இருந்தால் கம்மியாக சேருங்க, அப்போ தான் அது உப்புலேயே குக் ஆகும். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நான் மூடி வச்சுருந்தேன். இப்போ திறந்து பார்க்குறப்போ இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நான் தண்ணியே சேர்க்கல, நீங்களும் தண்ணி சேர்க்காதீங்க. மஷ்ரூம் தண்ணி விடும். இப்போது தண்ணி எல்லாம் வற்றி போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக நான் பெப்பர் பவுடர் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா உங்கள் மஷ்ரூம் ஃப்ரை ரெடி. ரைஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ் இதோட பெசஞ்சு சாப்பிட்லாம், அப்புறம் எது கூட வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.